இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ராக் ஹூப்பர் பென்குயின். இந்த ராக் ஹூப்பர் பென்குயின் ரொம்ப சிறிய இனமா இருக்குது. இதோட வளர்ச்சி அடைந்த பிறகு இதோட ஹைட்டே 50 சென்டிமீட்டர் தான் இருக்குமா. ஆண்களையும் பெண்களையும் வேறுபடுத்தி பார்க்க முடியாது. இது ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு. இத எது ஆண் பெண் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் நடத்தி தான் கண்டுபிடிக்க முடியுமா. ரெட் கலர்ல உள்ள கண்ணும் ஆரஞ்சு கலர்ல இருக்கிற அழகும் தான் இது மித்த பென்குயின்ல இருந்து பிரிச்சு காமிக்குது. அது மட்டும் இல்லாம இது தலைப்பகுதியில மஞ்சள் மற்றும் கருப்பு நிறத்துல இருக்கிற இறகுகள், அது கொஞ்சம் ஷார்ப்பான இறகுகளா இருக்கு. இதுதான் மித்த பென்குயின்ல இருந்து இதை ரொம்ப டிஃபரெண்ட் பண்ணி காமிக்குது. நார்மலான பென்குயின் மாதிரி இதால சறுக்கி விளையாட முடியாது. குதிச்சு தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது. இந்த பென்குயின்கள் பாறைகள் நிறைந்த கரையோரத்துல தன்னோட வாழ்விடத்தை உருவாக்குது. அதனாலதான் இதுக்கு ராக் ஹூப்பர் அப்படின்னு பேரு. உயரமான பொற்கள்ல கூடுகளையும் துளைகளையும் உருவாக்குது. இதோட உணவா சிறிய ஓட்டு மீன்களும் கிரில் மீன்களும் இருக்கு. இது ஒரு நேரம் டைவ் அடிக்கும் போது 100 மீட்டர் வரைக்கும் உள்ள போகுமா. இது ரொம்ப கூலான இடங்கள்ல தான் கடலோர பகுதியில வாழுது. அதாவது அண்டார்டிக் பகுதியில இது அதிகமா இருக்கு. அட்லாண்டிக் பெருங்கடல்லையும் இது காணப்படுது. இது முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கிற ஒரு உயிரினமா இருக்குது. இது பொதுவா 2 முட்டையிடும். 1 மாசம் வரைக்கும் தாய் அடக்காத்து இந்த முட்டையை பொறிக்க வைக்குது. இதோட லைஃப் ஸ்பேன் 10 வருஷமா இருக்குது. குஞ்சுகள் பொறிக்கும் போது இந்த குட்டி ராக் ஹூப்பர் பென்குயினுக்கு அதோட அழகு கருப்பு கலர்ல இருக்கும். அதே மாதிரி அதுக்கு இந்த தலையில இருக்கிற இறகுகள் இருக்காது. இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கருப்பு கலர்ல இருக்கிற இந்த அழகு ரெட் கலர்லயும் தலையில அந்த கிரீட மாதிரியான இறகுகளும் முளைக்குது.